திரையில நல்லா இருக்கிறவங்க யாரும் தரையில நல்லா இருக்க மாட்டாங்க. அது மட்டும் இல்லாம டிவிக்கு பின்னாடி சார்ந்து போறவங்க அறிவு சார்ந்த இளைஞர்கள் போக மாட்டாங்க. எதுவுமே பண்ணல இதெல்லாம் வந்து அவர் கத்தி படத்துல சூப்பரா பேசியிருப்பாரு, இலவசமா கொடுக்கறது எல்லாத்தையும். ஆனா இதை வந்து அவர் எதிர்த்து பேசும்போது இதெல்லாம் வந்து யோசிச்சு பேசுறாரா இல்ல ஸ்கிரிப்ட் அப்படியே படிக்கிறதுக்கு எதுக்கு அரசியல் வந்தாரு அப்படின்னு தெரியல. அடிமை அதிமுகவே, பாசிச பாஜகவே, நேற்று பெய்த மழையில் முளைத்த தாமரை தமிழக வெற்றி கழகமே, நாட்டாகவே, நீங்க எல்லாம் எந்த இயக்கத்தை எதிர்த்து நிக்கிறீங்க தெரியுமா? இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு. இன்னொன்னு சொல்லிக்கிறேன், எங்களுக்கு எல்லாம் 2 நாள் பயிற்சி முகாம் நடந்தது. இந்த 2 நாள் பயிற்சி முகாம்ல அன்பண்ணன் திருச்சி என் சிவா அவர்கள் இதை கற்றுக் கொடுத்தாரு. உனக்கெல்லாம் வெக்கமே இல்லையாடா? சோறு தானே திங்கிற. எரிச்சல் வருது இவனை, நான் கெட்ட வாரத்துல திட்டி போயிருவேன். அப்புறம் வெத்தம் கொதிக்குது உன்னை பாக்க. அதை வந்து நாங்க நம்பணுமா? மக்கள் நம்பணுமா? வாட் ப்ரோ, இட்ஸ் வெரி ராங் ப்ரோ.